ஹே காய்ஸ், வெல்கம் டு மை சேனல் பூஜாஸ் தாட்ஸ். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இயற்கை எவ்வளவு வலிமையானது அப்படின்ட்டு. நம்ம எல்லோருக்குமே தெரியும், இயற்கை ரொம்ப அழகானது. வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அளவுக்கு அழகு படைத்தது தான் இயற்கை. இந்த செடியை பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் தினசரி செய்கிற செயலில் ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படுத்துகிறதே நமக்கு கஷ்டமாக இருக்கிறப்போ, இந்த செடி சர்வசாதாரணமாக அதோட இயல்பான செடி வடிவிலிருந்து கொடி வடிவுக்கு தன்னோட தேவைக்காக மாறியிருக்கு. கிட்டத்தட்ட நம்மளோட ஒட்டுமொத்த வாழ்க்கை முறையுமே மாற்றுறதுக்கு சமம் இது மாதிரி அதோட இயல்பை மாற்றுறது. நார்மலாகவே அந்த செடி இப்படி தாங்க இருக்கணும். ஆனால் அது அதோட தேவைக்காக செடியிலேருந்து கொடியாக அதோட இயல்பை மாற்றிக்கிச்சு. என்னோடய தாட் என்னென்னா, இயற்கை அழகானது தான், பட் ஆனால் அது ரொம்ப ஆபத்துன்னு தோணுதுங்க. அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இயற்கையை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Ta-da! Until then, signing off from Pooja's Thoughts.